𝐾𝐄 ஸ்குவாட் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ வெல்கம் டு தமிழ் பைக் ரைடர் யூடியூப் சேனல். புதுசாக சேனலில் வரவங்களுக்கு சொல்லிடுறேன், இந்த சேனல் பார்த்தீங்க அப்படின்னா மோட்டோ விளாகிங் அண்ட் ட்ராவலிங் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துக்கு போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு போய் நம்ம வந்து வீடியோ போடுவோங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லோரும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கோம், தமிழின் டைட்டில் பார்த்தா உள்ளே வந்திருப்பீங்க. ஸோ தனுஷ்கோடிக்கு தான் அங்கே போயிட்டுருக்கோம். ஸோ தனுஷ்கோடிக்கு ட்ரிப் பிளான் பண்ணி ரொம்ப நாள் பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு இடத்துக்கு போகணுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா டக்குன்னு போயிடுவேன். பட் இந்த தனுஷ்கோடிக்கு மட்டும் என்னன்னு தெரியல, ஒவ்வொரு தடவையும் பிளான் பண்ணும்போது ஏதாவது ஒன்று வந்துடுது. லைக் மழை வந்துடுது, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் வந்துடுது. அண்டு ரெகுலராக வீடியோ போட்டுட்டு இருந்தவன் எங்கடா திடீர்னு ஆள் காணாமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ கொஞ்சம் திருவிழா தேர் காட்சின்னு சொல்லி சுற்றிக்கிட்டே இருந்தேனா, ஸோ அதனால் வீடியோஸ் எதுவும் போட முடியல. ஸோ இனி ரெகுலராக வந்த வீடியோ வந்துடும், கவலைப்படாதீங்க. ஸோ நம்ம தனுஷ்கோடி போகிறதும் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னதுக்காக தாங்க போயிட்டுருக்கோம். என்னடா எல்லா வீடியோலையும் சப்ஸ்கிரைபர் சொன்னாங்கிற அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க. கண்டிப்பாக நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஸ்டின் கேட்டிருந்தோம், நம்ம அடுத்த நெக்ஸ்ட் ட்ரிப் வந்து எங்கே போகலாம், தனுஷ்கோடியா இல்லை வந்து தஞ்சை பெரிய கோயிலா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ்கோடிக்கு வந்து ஓட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் இல்லை, ஒரு 11 பேர் தான் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த ஒரு 11 பேருக்கும் ஒரு ஓகே, அந்த 11 பேருக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும்ல. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம தனுஷ்கோடிக்கு இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிவிடுங்க. அண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. டைம் பார்த்தீங்க அப்படின்னா 6:22 ஆகுது. இன்னும் நம்மளுடைய டெஸ்டினேஷனுக்கு நமக்கு வந்து 146 கிலோமீட்டர். டாய் ஏன்டா இப்படி பயமுடுத்தியே மனுஷனை சாகடிக்கிறீங்க, போங்கடா. நம்ம ட்ரிப்புக்கு கிளம்புனா அந்த அனிமல்ஸுக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்காது போலங்க. இவனுங்களெல்லாம் அந்த ஒரு தூரத்தில் பார்த்துட்டாலே என்ன பண்ணிடுவேன், இங்கேயே பிரேக் அடிச்சிருவேன். ஏன்னா எனக்கு தெரியும் இவனுங்க வந்து ஒன்று நம்மளை கிராஸ் பண்ணியும் போக மாட்டானுங்க, இல்லைனா அங்கனுக்குள்ளே நிற்க மாட்டானுங்க. ரெண்டும் கட்டானா வந்து ஒரு பயம் காட்டிட்டு போவானுங்க. ஓகேங்க, வண்டிக்கு கொஞ்சம் பெட்ரோல் போட்டுருவோம். ஏன்னா ஒன்ஸ் ஒரு தடவை டேங்க் ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா வாட்டுக்கு போயிட்டு வாட்டுக்கு வந்துடுவான். என்னண்ணா 111 ரூபாயா? கம்மியாக இருந்துச்சா கூட இருக்கா? 14 இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். 14 போச்சுண்ணா இடையில. ஓஹோ, அது வேறையா? இல்லை, நான் இடையில கன்னியாகுமரிங்கிறேன், வேளாங்கண்ணி போகும்போதெல்லாம் 114 ரூபா. கியூஆர் கோடு இருந்தால் கொடுங்கண்ணா. 574 இந்தா வரண்ணே, நீங்கள் இருங்க, இந்தா சரி ஓகே வரண்ணா. காய்ஸ், உங்களுக்கு இந்த லொக்கேஷன் தெரியுதா என்னன்னு தெரில. ஸோ பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. அதாவது பச்சை பசேன்னு வந்து ஒரு வயல்வெளிக்கு நடுவில் ஒரு கோயில். ஸோ இந்த மாதிரி லொக்கேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். போயிட்டு ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்காந்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கெலாம் நல்லாயிருக்கும். காய்ஸ், இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைஸ் வந்து இன்னும் வரல. ஸோ சன்ரைஸ் இன்னும் வரலை, ஓகேங்களா? எதுக்கு நான் வந்து 2 தடவை மென்ஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வேளாங்கண்ணி வீடியோவிலே வந்து சொல்லியிருப்பேன், சன்ரைஸுக்கு பதிலாக சன்செட்டுன்னு சொல்லிட்டேன், ஓகேங்களா? ஏதோ ஒரு தடவை தாங்க சொன்னேன், ஒரு 10 தடவை சொல்லியிருந்தா கூட ஒரு நியாயங்க. ஒரே ஒரு தடவை சன்ரைஸுக்கு பதிலாக சன்செட்டுன்னு சொல்லி தொலைச்சிட்டேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கூட அப்படி கேட்கலைங்க. என் ஃப்ரெண்ட்ஸு வந்து வாட்ஸ்அப்பில் போய் பார்க்கணுமே, என்ன நீ ஒரு சன்ரைஸுக்கும் சன்செட்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் சொல்லி வச்சுருக்கேன் அப்படின்னு போட்டு திட்டுன்னு. ஸோ அவங்க எல்லாருக்கும் சொல்லிடுறேன், எப்பா இன்னும் சன்ரைஸ் வரலப்பா, ஓகேங்களா? காய்ஸ், உங்கள் எல்லாருக்கும் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு ஒன்று நினச்சேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னென்னா, ப்ரோ உங்கள் கூட என்ன ரைடில் சேர்த்துங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தார். அவரையும் பிடிச்சி இன்ஸ்டாகிராமில் பேசணும். ஸோ ஆனால் எனக்கு இதில் என்ன கொடுமைன்னா, நானே எதுக்கு ரைடு போகிறேன்னு தெரியல, இதில் அவர் வேறையா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் ஹாப்பிங்க, சீரியஸாக மனசார ஹாப்பி. ஏன்னா நம்ம வீடியோவும் பார்த்துட்டு உங்கள் கூட நான் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கல்ல. ஸோ அது வரைக்கும் ஹாப்பி. அண்டு இன்னும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு அரௌண்ட் இருக்கக்கூடிய ஒரு 200 கிலோமீட்டர்ஸ், ஒரு 150 கிலோமீட்டர்ஸ் இந்த மாதிரியான ஏரியாஸை வந்து இப்போ தான் கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 400-500 கிலோமீட்டர்ஸ்லாம் நம்ம வந்து அந்தளவுக்கு இன்னும் கவர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது நான் சொல்கிறேன், யார் வேணாலும் தாராளமாக நம்ம கூட வாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அண்டு இன்ஸ்டாகிராம் ஐடியெலாம் சும்மா கிடக்குங்க நம்மளோடது. யாராவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாங்க, பாவம் அனாதையாக கிடக்கு. ஸோ அதே ஒரு பக்கம் பாருங்கள்.
அண்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ ரைடு தாங்க போயிட்டுருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா நமக்கு பில்லியன் ரைடரை யாராவது ஒருத்தனை கூப்பிட்டு போவோம். இந்த தடவை யாரையுமே கூப்பிட்டு போகல. ஏன் ரீசன் பார்த்தீங்கன்னா நான் தான் ஆரம்பத்தையும் சொல்லியிருப்பேன், சொன்னேன்னு கூட தெரில. என்னென்னா வேளாங்கண்ணி முடித்ததுக்கப்புறம் நான் வந்து ராமேஸ்வரம் போகணும்னு சொல்லிட்டு ஒரு 10 தடவை வந்து ட்ரை பண்ணியிருப்பேங்க. ஆமாம், கரெக்டாக காலைல எந்திரிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் நிறையா தடவை ட்ரை பண்ணேன். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடங்கள் வந்துச்சு. ஸோ அதனாலே வந்து நான் 10 தடவை பசங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி நான் வந்து நாளைக்கு போகிறேன்னு இப்படியே ஒரு நாளை கடத்திக்கிட்டு தான் இருந்தேனே தவிர போன படம் இல்லை. ஸோ அதான் இந்த தடவை நான் யாருக்கிட்டையுமே சொல்லலைங்க. இன்றைக்கி நான் கிளம்பி வரேன். இன்றைக்கி டேட் பார்த்திங்க அப்படின்னா என்னது 17th April, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து 18th வந்துடும் நினைக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நான் கிளம்பும்போது நான் பசங்கள்கிட்ட யார்ட்டையுமே சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு இப்போ என்ன மைண்ட் செட் ஆகி போச்சுன்னா, நான் நாளைக்கு கிளம்புறேன்னு சொல்லும்போது நீ எங்கடா கிளம்புற, இங்கே தான்டா இருக்க, தினைக்கும் ஒன்று பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு சொல்லலைங்க. அதனால் இன்றைக்கி நம்ம வந்து சோலோ ரைடராக கிளம்புறோம். மேபி நெக்ஸ்ட் வீடியோவில் இருந்து சோலோ ரைடராக வருவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம தான் வெட்டியாக இருக்கோம், ஊரில் எல்லாருமா வெட்டியாக இருக்காங்க. ஓகேங்க. ஸோ நம்ம டெஸ்டினேஷனுக்கு இன்னும் 125 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அது பிரச்சனை இல்லை, அடித்து பிடிச்சி போயிடலாங்க. ஏன்னா இந்த ரோடு கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே தாங்க. பெருசாக வந்து ஸ்பீட் பிரேக்கர்ஸ்லேருந்து இந்த ராஜன்ஸ் உள்ளே வர்றதெல்லாம் கொஞ்சம் இந்த ரோட்டில் இருக்காது. ஏன்னா இதில் ஆல்ரெடி நான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் சொல்கிறேன். அதாவது கேமராவை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நல்லா பேசுகிறேங்க. கேமரா ஆன் பண்ணதுக்கப்புறம் பேசுகிறதே ஒரு 10 டேக் எடுக்குது. நீங்கள் சீரியஸாக நம்புவீங்களா மாட்டினான்னு எனக்கு தெரியலை. வெல்கம் டு தமிழ் பைக் ரைடர் யூடியூப் சேனல்னு சொல்லி ஒரு இன்ட்ரோ ஒன்று கொடுத்துருப்பல்ல, அதையே நான் 10 டேக் எடுத்தேன். உண்மையை சொல்கிறேன், 10 டேக் எடுத்தேன். என்னமோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து மைக்கு முன்னாடி பேசாத ஆள் மாதிரி திணறுது. அது ஸ்டார்டிங் ட்ரபிள்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி தான். ஒன்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா வண்டி நிற்காமல் போகும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்டிங் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதாவது சஜஷன் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அதை கொஞ்சம் நான் சரி பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஹைவே ஏறிட்டோங்க. அப்பாடா, எப்படா இதை வந்து சேருவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஹைவேல ஓட்டுறதே ஒரு தனி ஃபீலிங்க. ஏன்னா குறுக்க எந்த ஆப்ஜெக்டும் இருக்காது, நிம்மதியாக போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த வரேன் பாருங்க குறுக்க இந்த கௌசிக் வந்தோம். அதனால் பார்த்துக்கிறங்க. ஹைவே தானே, 2 பக்கெட்டு, அது அவன் ஒரு பக்கெட்டு வர்றான் போயிடுவான், நம்ம ஒரு பக்கெட்டு போயிடுவோம் நீங்கள் நினைப்பீங்க. பட் இவங்க இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. தனுஷ்கோடி 109 கிலோமீட்டர். ஓகே, என்னைக்கு இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கப்பலாக போகிறது ஏங்க பார்ப்போம். கவலைப்படாரா தம்பி, ஒரு நாள் என்ன இப்போ சோலோ ரைடராக போகிறோம், நம்ம கப்பல் ரைடராக போகிறோம். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு. ஓகே, கவலைப்படாத. அதுக்குன்னு கொண்டு என்னை எங்கேயும் சேர்த்துறாத, பொறுமையாக போ, ஒன்றும் அவசரம் இல்லை. இன்னும் நாள் கிடக்கு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க சன்ரைஸே வருது. உங்களுக்கு இங்கே தெரியுதான்னு தெரில. ஸோ ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இப்போ தான் வருது. மணி பார்த்தீங்க அப்படின்னா 7:15 ஆகுது, 7:13. தலைவர் இப்போ தான் கண் விழிக்கிறாரு நினைக்கிறேன். தலை நீங்கள் லேட்டு. நக்கல்யா அவனுக்கு. கிளைமேட்டு சூப்பராக இருக்குங்க. மறுபடியும் சூரியனை பார்த்தீங்களா கொண்டு போய் மறைஞ்சிட்டாப்புல. இப்போ இடமே பாருங்கள், ஃபுல்லாக வந்து எப்படி சொல்கிறது, பேய் படத்துலலாம் வரும்ல அந்த மாதிரி இருக்குங்க. மேபி மழை வர சான்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வண்டிக்கு ஒரு ரெஸ்ட் விடணும். ஸோ பக்கத்தில் எங்கேயாவது நல்ல ஒரு டீ கடை இருந்துச்சுன்னா போயிட்டு ஒரு டீ குடிக்கலான்றீங்க. ஏன்னா நான் டீயில் வருங்க, நமக்கு எப்பவுமே டீ குடிக்கணும். எங்கே போனாலும் ஒரு 10 டீயாவது குடிச்சிடுவேன். ஸோ அதனால் நல்ல டீ கடையை பார்த்து ஒரு பிரேக் விட்டுட்டு ஸோ அடுத்து நேராக பாம்பன் பிரிட்ஜிலேருந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேங்க. நான் டீ கடையில் ஸ்டாப் பண்ணும்போது உங்களுக்கு வந்து காட்டுறேன். காய்ஸ் இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சுங்க. நான் நினச்ச மாதிரி தான் வண்டி ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. நான் இன்னும் நம்ம டெஸ்டினேஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 68 கிலோமீட்டர் போகணுங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாக செம்ம மழைங்க. நல்ல வேலை நம்ம கொஞ்சம் லைட்டாக தூரும் போது என்ன பண்ணிட்டோம், ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து சேஃபாக லேண்ட் ஆகிட்டோங்க. ஸோ அதனால் தப்பிச்சாச்சு. இல்லைனா அப்படியே நான் கேமராவோட நனைஞ்சு போயிருக்க வேண்டியது தான். ஜஸ்ட்டு மிஸ்ஸு. ஃபுல்லாக மழைங்க. நான் அப்போயே நினச்சேன், என்னடா சன்ரைஸ் ஒழுங்காக தெரியலையே, ஒரு மாதிரி இருட்டிட்டு வருதேன்னு யோசித்தேன். நினச்ச மாதிரி நடந்துருச்சுங்க. சரி, பிரச்சனை இல்லை. மழை இப்போ விட்டுருச்சு. அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்புங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. ஓகேங்க, நம்ம டீ கூட குடிக்கலைங்க. சரிங்க, டீ குடிக்கலாம்னு சொல்லி ஸ்டாப் பண்ணலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயே மழை வந்துருச்சு. அப்பாடா. சரிங்க,
இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஓகேங்க, டீ குடித்தாச்சு. சரி, இனி அடுத்து நம்ம ஸ்டாப்பிங் பாயிண்ட் பார்த்திங்கன்னா நேராக பாம்பன் பிரிட்ஜு தாங்க. எனக்கு என்னென்னா கிளைமேட் இருக்க உங்களுக்கு தெரியுதான்னு நினைக்கிறேன். தெரியுதா தெரியல, இங்கே பாருங்களேன், இருக்க ரொம்ப இதாக போகுதுங்க. மழை நீ அடுத்தடுத்து ஓவராக வரும்னு நினைக்கிறேன். இல்லை, எனக்கு முன்னாடி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இப்போ தான் இங்கே வந்து மழை பெஞ்சு ஸ்டாப் ஆகி அங்கிட்டு போயிருக்கு. ஸோ இப்போ நம்ம இன்னும் முன்னாடி போனோம்னா மறுபடியும் மழை வரும்னு நினைக்கிறேன். மழை வந்தால் பிரச்சனை இல்லை, எங்கிட்ட ஸ்டாப் பண்ணிக்கிறலாம். ஏன்னா என்னென்னா போய் சேர வேண்டிய அந்த இடத்துக்கு வந்து கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ராவாக ஆகும். ஏன்னா முன்னாடி வந்து நான் வீட்டு வந்து கிளம்பும்போது ஒரு 9:30 அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹைவேல ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி போல் போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருந்துச்சு. ஒரு 30 மினிட்ஸ் நான் வந்து சேவ் பண்ணியிருந்தேன். பட் இப்போ இந்த மழை வந்தனால இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம போய் சேர்றது மறுபடியும் 9:30 ஆகி போச்சு. இப்போ நம்ம கிளைமேட் எனக்கு இருக்க இடி மின்னலோட மழை வரும்னு நினைக்கிறேங்க. ஸோ மறுபடியும் ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருந்தால் போய் அங்கே நம்ம ரீச் ஆகிறதுக்கே ஒரு 10:50 10:40 கிட்ட ஆயிரும்னு நினைக்கிறேன். பார்ப்போங்க. காய்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பாம்பன் பிரிட்ஜுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து வியூ காட்டினேன், நீங்களே பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், ஒர்க் நடந்துகிட்ருக்கு. மழை மட்டும் பெய்யாமல் இருந்திருந்தால் இடம் இன்னும் கொஞ்சம் நல்லா கவர் பண்ணியிருக்கலாங்க. சீரியஸாக அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக போட்ஸு வேறு லெவலில் இருக்குங்க. நான் உங்களுக்கு அந்த பக்கம் போய் காட்டுறேன். ஃபுல்லாக உங்களுக்கு போட் தெரியுதுங்களா? ஸோ வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ நம்ம வந்த இடம்லாம் பாருங்களேன், ஃபுல்லாக வந்து அங்கனுக்குள்ளே ஃபுல்லாக பனி மாதிரி தெரியும். ஆனால் உங்களுக்கு அங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது இப்போ வரைக்கும். இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா மேகத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே கொஞ்சம் இந்த மேகத்தை பாருங்கள், இங்கே இருக்கிற மேகத்தை பாருங்கள், ஃபுல்லாக வந்து டார்க்காக இருக்குல்ல, இங்கே ஃபுல்லாமே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாக நனைஞ்சிட்டேங்க, ட்ரெஸ்ஸிங்ஸில் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. அதோட என் வண்டி வாட்டர் சர்வீஸ் பண்ணி நீட்டாக எடுத்துகிட்டு வந்தேங்க. நீங்கள் யாராவது பாம்பன் பிரிட்ஜுக்கு வர்றதா இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வெதரை பார்த்துட்டு வாங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இங்கே இருந்தாங்கன்னா கேட்டுட்டு வாங்க. ஏன்னா நான் தெரியாதனமாக வந்துட்டேன், பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். நல்ல வேளை நான் பில்லியன் ரைடர் இந்த தடவை யாரையுமே கூட்டு வரல. ஏன்னா கூட்டு வந்திருந்தேன்னா பாவம், அவங்க நிலமை தான் ரொம்ப மோசமாக போயிருக்கும். தனுஷ்கோடி பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் தாங்க இங்கேருந்து. ஸோ போகிற வழியில் உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் காட்டுறேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு மழைலாம் இல்லை, லைட்டாக ட்ராப்பாக விழுந்துட்டு இருக்குது, பெருசாலாம் இல்லை. பட் நல்லா இருக்குது, இப்போ கொஞ்சம் ஓகே. ஆனால் முன்னாடி இருந்தது ரொம்ப மோசங்க. ஓகேங்க, நான் சரி ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா கடைசியில் லைவே போடுற மாதிரி ஆகிப்போச்சு. பார்த்துருப்பீங்க. என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சைடில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குங்க. நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலராக முன்னாடி போடாமல் விட்டுட்டோம்ல. ஸோ அதனால் நம்ம எந்த வீடியோ போட்டாலும் சரி, ஒரு லைவ் போட்டாலும் சரி, நோட்டிஃபிகேஷன் யாருக்கும் அதிகமாக போகவே மாட்டேங்குதுங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து 6000 பேர் இருக்கீங்க. இதில் எத்தனை பேருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போகுது, எத்தனை பேருக்கு போகலன்னே கண்டுபிடிக்க முடியலங்க. அட்லீஸ்ட் ஒரு 100 பேருக்காவது அனுப்பணும்ல. ஸோ அவங்க அது கூட போக மாட்டேங்குது. ஸோ கண்டிப்பாக யூடியூப்ட இதை பற்றி கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணணுங்க. ஓகேங்க, ஒரு வழியாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடிக்கு ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. இன்னும் ஒரு 6 கிலோமீட்டர் தான், அரிச்சல் முனைன்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ போயிடலாங்க. இங்கே இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இங்கே இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் என்ன, இங்கே யாருக்குமே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டியே இல்லையாமுங்க. நான் நிறைய பேர்கிட்ட இப்போ வரும்போது கேட்டேன், எப்படி இருக்கீங்க? ஏன்னா எனக்கெல்லாம் வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கெல்லாம் ஃபோனில் சார்ஜ் போடாமல் என்னால் இருக்கவே முடியாது. ஒரு 50% வந்தால் உடனே போயிட்டு எங்கடா சார்ஜர்னு தேடி போவேன். இங்கே இருக்கிறவங்க யாருக்குமே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, மின்சாரமே கிடையாதாங்க. மின்சார ஃபெசிலிட்டி இங்கே இல்லையாம்மா. எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டி இல்லைங்கும் போது இவங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு டிவி இருக்காது, ஒரு லைட் இருக்காது, ஒரு ஃபேனு, நிலைமை யோசிச்சு பாருங்கள். என்னால் ஒரு செகண்ட் என்னால் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. நான் அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா என்னால் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. ஒரு நாள் கூட நான் இருக்க மாட்டேங்க. ஆனால் இவங்கெல்லாம் அப்படி தான் இருக்காங்களாம்மா. கவர்மெண்ட் வந்து சொல்லிட்டாங்களாம்மா, இந்த இடம் வந்து மக்கள் வாழ தகுதி அற்ற இடம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து முடிவு பண்ணிட்டாங்களாம்மா. ஆனால் இவங்க வந்து நான் போக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்துட்டாங்களாங்க. ஏன்னா நான் கேட்கும்போது அக்யூரேட்டாக கேட்கல, ஒரே ஒரு ஆள்கிட்ட மட்டும் கேட்டேன். ஏதோ ஒரு என்ன சொன்னாங்க, ஏதோ ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டாக சம்திங் ஏதோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சுனாமி தாக்குதலாக ஏதோ ஒன்று சொன்னாங்க, ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சாமா. அதுக்கப்புறம் தான் கவர்மெண்ட் இந்த டிசிஷனே எடுத்தாங்களாமா. இந்த இடம் வந்து மக்கள் வாழ தகுதி இல்லாத இடம், இங்கே யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. ஆனால் வந்து மக்கள் இன்னும் இந்த இடத்த விட்டு போகலையாங்க. நினைக்கும் போதே கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருக்குது.
இது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, இந்தியன் ஓஷன் வெஸ்ட் பெங்கால் ஏதோ ஒன்று சொன்னாங்க. ரெண்டு கடலும் வேறு வேறு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொன்னாங்க. நான் தான் ஒழுங்காக கேட்காம வந்துட்டேங்க. இடையில இப்போ ஒரு தடவை டீ பிரேக் எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மழை பெஞ்சு உடம்பெல்லாம் ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. சரி ஒரு டீ குடிப்போமேன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் கேப்பில் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன். அவர் நல்லா டீட்டெயில்டாக ஃப்ளோவாக சொன்னார். பட் என் மரமண்டை தான் ஒழுங்காக ஏறலை. ஏதோ அரைங்குறையமாக கேட்டு உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். இந்த பக்கம் இருக்கிற கடல் பேர் வேறையாமா, இந்த பக்கம் இருக்கிற கடலோடைய பேர் வந்து வேறேன்னு சொன்னாங்க. நான் ஃபஸ்ட் டைம் தனுஷ்கோடி வரும்போதெல்லாம் இந்த கலங்கரை விளக்கமா இது இல்லைங்க, இப்போ தாங்க இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. நான் கடைசியாக வந்து தனுஷ்கோடிக்கு வந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2020 டிசம்பர் நினைக்கிறேன். ஆமாம், 2020 டிசம்பரில் வந்து வந்தேங்க. அப்போல்லாம் இந்த கலங்கரை விளக்கம் இது கிடையவே கிடையாது. இப்போ தான் வந்து இதெல்லாம் கட்டியிருக்காங்க. பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. ஓ, இதுக்கு பஸ்ஸுலாம் வருதா? தெரிஞ்சிருந்தால் பேசாமல் நம்ம வண்டியை எடுத்துகிட்டு வராமல் பஸ்ஸில் வந்துருக்கலாமே. பரவாயில்லைங்க, பஸ்ஸெலாம் வருது. நான் லாஸ்ட்டாக வரும்போதெல்லாம் இந்த அளவுக்குலாம் ஃபெசிலிட்டி இல்லைங்க. எனக்கு சீரியஸாக தெரியாது, பஸ்ஸெல்லாம் வரும் கூட தெரியாதுங்க. இப்போ தான் தெரியுது, ஓகே பஸ்ஸெல்லாம் கூட விடுறாங்கன்னு. நல்லா இருக்கே. ஃபைனலி வந்தாச்சுங்க. அப்பாடா, மழை எந்த அளவுக்கு பெஞ்சிருக்குன்னு இப்போ உங்களுக்கு இங்கே கீழே தரையை பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வழியாக தனுஷ்கோடிக்கு வந்தாச்சு. பீச்சு வந்து எனக்கு புதுசாக இருக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஒருக்கா தனுஷ்கோடிக்கு வந்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி பீச் செட்டப்லாம் அப்போ கிடையாது. இப்போ தான் வந்து வச்சுருந்துருப்பாங்க போல். ஓகேங்க, நம்ம கிளம்பியாச்சு. வந்தோம், ஒரு 4-5 ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா க்ரௌடு அதிகமாக இருக்குங்க. ஃபுல்லாமே நார்த் இந்தியன்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஒழுங்காக நின்று ஒரு வீடியோ கூட எடுக்க முடியல. அவங்க முன்னாடி இருந்ததை விட இப்போ சூப்பராக இருக்குங்க. ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவே இதை மாற்றிட்டாங்க. முன்னாடி வந்து இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரியே இருக்காது. இந்தியாவுடைய எல்லை அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்தியாவுடைய எல்லையை தொட்டுட்டு நம்ம திரும்ப போகிறோம். இப்போ டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி மாற்றவும் இடம் வேறு லெவலில் சீரியஸாக நல்லா இருக்குங்க. ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 150 பீப்புள்ஸ், ஒரு 150 பேருக்கு மேலே இங்கே இருக்காங்க. நான் சொல்கிறது கம்மின்னு நினைக்கிறேன், ஆனால் கூடவே இருக்காங்க. ஒரு 150 பேருக்கு மேலே இந்த இடத்துல இருக்காங்க. ஓகேங்க, நம்ம கிளம்பியாச்சு. மழை வேறு ரொம்ப ஓவராக பெஞ்சிக்கிட்டு இருக்கா. ஸோ அதனால் ரொம்ப நேரம் இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ஏன்னா இப்போ இங்கே நான் இருக்கும்போதே 2 தடவை இடிச்சிருச்சு, ஒரு மாதிரி இடிச்சிச்சு. அடுத்து பெரிய மழையை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம இப்போவே இங்கே ஏரியா விட்டு கிளம்பி நடையை கட்டிட்டோம்னா காலகாலத்தில் வீடு போய் சேர்ந்துடலாம். காய்ஸ், நம்ம தனுஷ்கோடியிலேருந்து திரும்ப ரிட்டன் வரும்போது தாங்க இதை கவனித்தேன். இது உங்களுக்கு என்னன்னு தெரியுதா? எஸ், பறந்தே ஆகிறோம். நம்ம தலைவனோட அதே வண்டி தான். என்ன, அவர் வந்து பாலைவனத்தில் ஓட்டி இருப்பார், நம்ம பீச்சில் ஓட்ட போகிறோங்க. அவன் ஆசை வந்துருச்சு, கண்டிப்பாக போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. ஸ்டேரிங்க நீங்கள் கண்ட்ரோல் பண்ண, அவ்வளோதான். எடுத்து வாங்க. ரைட்டு. இன்றைக்கி நம்ம ஓட்டுறத ஒரு ஊரே வேடிக்கை பார்க்க போகுது. அது எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. அதேப்பா, ஏன் இந்த ஒரு சருக்கு?
ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்டு நெக்ஸ்ட் நம்ம எந்த மாதிரி இடத்துக்கு போகலாங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய குறை எதுவாக இருந்தாலும் சரி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். அது வரைக்கும் உங்களோட விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் SK.